ஹாய் சார், ஃப்ளைட் இப்போ டேக்கப் ஆகிங்குது. ஸோ ரைனி வேறு ஸ்டார்ட் ஆகிட்டுக்குது. எப்படி தான் டேக்கப் பண்ண போகிறாங்களோ தெரில. செம்ம ஸ்பீடில் வேறு போயின்னு இருக்குது ஃப்ளைட்டு. வேறு லெவலு. ஓ மை காட், மேலேருந்து பார்க்க எல்லாம் க்ரீன் மேட் போட்ட மாதிரி இருக்குது. கீழே எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃப்ளைட்டில் ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணால் செம்மையாக இருக்கும், என்ஜாயபுளாக இருக்கலாம். தேங்க்யூ, பாய்.